நாம் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு வறுமை நிறைஞ்ச ஃபேமிலியில் பிறந்து 15வது வயசில் ஹார்ட் டிசீஸால் பாதிக்கப்பட்டு இனி ஒரு நாளும் ஃபுட்பால் விளையாட முடியாதுன்னு டாக்டர்ஸ் விதி எழுதுன. பட் இன்னைக்கு பார்த்தா வேர்ல்ட்லே ஹையஸ்ட் சேலரி வாங்குற ஃபுட்பால் பிளேயர்னு பேர் வாங்கின கிறிஸ்டியானோ ரொனால்டோ பற்றி தான். வெல்கம் பேக் டு அரவிந்த் டாக்ஸ் தமிழ். மை செல்ஃப் அரவிந்தன். போர்ச்சுகல்ல ஃபஞ்சல் என்ற ஒரு கோஸ்டல் கிராமத்துல ஒரு ஸ்கூல்ல குக்கா தான் அம்மா வேலை பார்த்துட்டு இருந்தாங்க. அங்க மீதி வர்ற ஃபுட்டு தான் 3 பசங்க இருந்த ஃபேமிலிக்கு சாப்பாட்டா இருந்தது. அப்படி இருக்கும்போது தான் 4வதா அவங்க அம்மா பிரெக்னன்ட் ஆகுறாங்க. ஏற்கனவே 3 பசங்களை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்ட அவங்க அம்மா வறுமை நிலையை எண்ணி சூடான பீர் குடிச்சு அபார்ஷன் பண்ண பார்த்தாங்க. பட் விதியை தோக்கடிச்சு 1985 பிப்ரவரி 5ஆம் தேதி அந்த குழந்தை பிறக்குது. ரொனால்டோ ரீகன்னு ஒரு ஆக்டரோட ஃபேனா இருந்த அவங்க அப்பா, கார்டனரா இருந்த அவங்க அப்பா அவனுக்கு பேர் வைக்கிறாங்க கிறிஸ்டியானோ ரொனால்டோன்னு. தன்னோட ஃப்ரீ டைம்ல அவரோட அப்பா ஃபுட்பால் பத்தி பேசும்போது அதையே அவனோட பேஷனா எடுக்க ஆரம்பிச்சான். ஸ்கூல்ல படிக்கும்போது கூட அவர் ஜன்னல் வெளியில யாராச்சும் ஃபுட்பால் விளையாடுற பார்த்தா உடனே ஓடி போயிடுவாரு. இதனாலே கிளாஸ்ல இருக்கிற ஒரு வீக் ஸ்டூடெண்ட்னு பேரும் ரொனால்டோக்கு கிடைச்சிது. அவங்க டீச்சர் அவர்கிட்ட ஃபுட்பால் தன்னோட வயரை நிரப்புமான்னு கேட்டாங்க. ஆனா ரொனால்டோ அதை விடுறதா இல்லை. தன்னோட கடுமையான பிராக்டிஸ்னால 8 வயசுல ஒரு லோக்கல் கிளப்ல சேர்றாரு. அங்கேருந்து தான் அவரோட ஃபுட்பால் ஜேர்னி ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா 10 வயசுல நேஷனல் கிளப் அண்ட் 12 வயசுல லிஸ்பன் போர்ச்சுகல் கிளப்புக்காக விளையாடுறாரு. இப்படி இருக்கும்போது தான் ரொனால்டோக்கு தன்னோட 15வது வயசுல ஹார்ட் டிசீஸ் வருது. அதனால இனிமேல் ஃபுட்பாலே விளையாட முடியாதுன்னு டாக்டர் சொல்றாங்க. லிஸ்பன் போர்ச்சுகல் ஸ்பான்சர் சில பேர் லேசர் சர்ஜரி பண்றதுக்கு மணி கொடுத்து உதவுறாங்க. அந்த டைம்ல ஐசியூல படுத்துட்டு இருந்தப்போ ரொனால்டோ நினைச்சு பார்த்திருக்க கூட மாட்டாரு அவர் தான் ஃபியூச்சர்ல வேர்ல்டுல அதிகமா சம்பளம் வாங்க போற ஃபுட்பால் பிளேயரா இருப்பாருன்னு. கொஞ்ச நாள் ட்ரீட்மெண்ட்டுக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா மறுபடியும் பூட்டை மாட்டிக்கிட்டு மறுபடியும் ரொனால்டோ களத்துல விளையாட வர்றாரு. அதுக்கப்புறமா எல்லாமே ரொனால்டோக்கு நல்லதாவே இருக்கு. ஃபுட்பாலோட ஆஸ்கார்னு சொல்ற வேல்யூச்சர் அவார்டை 5 வாட்டி வாங்கின அவரோட மேட்ச் பார்க்கறதுக்கு கொஞ்சம் பேருக்கு பிடிக்காம இருக்கலாம். ஆனா இவரை பத்தி தெரியும் போது இவர் மேல ஒரு தனி ரெஸ்பெக்டை உருவாகும்னு சொல்லலாம். இப்போ கூட எனக்கு இவரை பற்றி அதிகமாக தெரியாது. இவர் ஒரு ஃபுட்பால் பிளேயர்னு மட்டும்தான் எனக்கு தெரியும். பட் இவரோட பயோகிராஃபி பார்த்ததுக்கு அப்புறமா ரொம்பவே இன்ஸ்பயர் ஆயிட்டேன்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனையுமே இவரை பற்றி ரொம்பவே இன்ஸ்பயர் ஆச்சு. இவ்வளோ காசு வச்சு ரொனால்டோ என்னதான் பண்ணுறாருன்னு கேட்டால், ரொனால்டோ ஃபுட்பால் மட்டும் இல்லாமல் நிறைய சோஷியல் ஒர்க்ஸ்லையும் ஈடுபட்டிருக்காரு. சேவ் த சில்ட்ரன், வேர்ல்டு விஷன் மாதிரியான ஆர்கனைசேஷனுக்கு அம்பாசடராக ஒர்க் பண்ணுறாரு. வெறும் ஒர்க் மட்டும் பண்ணாமல் அதுக்கு மணி கொடுத்தும் ஹெல்ப் பண்ணுறாரு. 2011 கோல்டன் பூட் அவார்டை ஏலத்தில் விட்டு 1.2 மில்லியன் பவுண்டுக்கு அந்த பூட் ஏலத்தில் எடுத்துக்கிறாங்க. ஒரு பவுண்டு இந்தியன் ருப்பியில் பார்த்தீங்கன்னா 90 ருபீஸ். அப்போது 1.2 மில்லியன் பவுண்ட் நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. இந்த மொத்த காசையும் ரொனால்டோ காசால இருக்கிற குழந்தைகளோட எஜுகேஷனுக்கு செலவு பண்ணியிருக்காரு. அண்ட் இவரோட போனஸ் அமௌண்ட்ஸை கூட கஷ்டப்படுற நிறைய பேருக்கு கொடுத்து உதவி இருக்காரு. இவரோட பாடியை பார்த்தீங்கன்னா இவரோட உடம்ப ஒரு கோவில் மாதிரி இல்லைன்னா ஒரு ஹோலி பிளேஸா அவர் கன்சிடர் பண்ணியிருக்காரு. இவர் கோல் அடிக்கும்போது இவரோட ஷர்ட்டை கழட்டிட்டு ஓடுறத பார்த்துருப்பீங்க. அதுல ஒரு டேட்டு கூட உங்களால கண்டுபிடிக்க முடியாது. அதுக்கு காரணம் இவர் ரெகுலரா பிளட் டொனேட் பண்ற ஒரு பர்சனா இருந்திருக்காரு. அதனால தான் இன்ஃபெக்ஷன் ஏதாவது ஆயிடுமோன்னு நினைச்சேன். டேட்டு எதுவும் வரையலை. சொசைட்டிக்காக நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்க ரொனால்டோ தன்னோட சைல்ட்ஹுட்ல சாப்பாட்டுக்கு கஷ்டப்பட்ட அந்த ஒரு காலம் முடிஞ்சு இன்னைக்கு தன்னோட ஊர்ல பிளேன்ல திரும்ப வரும்போது ஏரோப்ளைன்ல விண்டோ வழியா பார்க்கறது கிறிஸ்டியானோ ரொனால்டோ ஏர்போர்ட்னு தான். அவரோட விடாமுயற்சி அண்ட் ஃபுட்பால் மேலே அவர் வச்சிருந்த பேஷன் தான் அவரை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கு. நம்ம பிறக்கும்போது நம்மளோட ஃபேமிலி இல்லைன்னா நம்மளோட சரௌண்டிங் மோசமாக இருந்தால் அதுக்கு நாம காரணமாக இல்லை. ஆனால் நாம் இறக்கும் போதும் நம்ம இறந்து போகும்போது ஒன்றுமே ஆகாமல் இறந்து போனால் அதுக்கு முழுக்க நம்மளோட ஃபால்ட்டாக தான் இருக்கும். கிறிஸ்டியானோ ரொனால்டோ பற்றி இந்த வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரியான உங்களுக்கு பிடிச்ச உங்களோட ஃபேவரட்டான யாராச்சும் இன்ஸ்பயர்டாக பர்சனாலிட்டியாக இருந்தால் கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அவங்களுக்கான வீடியோ இன்னொரு வீடியோவில் நான் பண்ணுறேன். ஸோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கிற வரைக்கும் திஸ் இஸ் பை ஃப்ரம் அரவிந்தன் குமார். டேக் கேர். லவ் யூ ஆல்.